Yeah.
அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். வேற்றுகளை
கதையை கூறுங்கள். ஆண்டவரை ஆட்சி செய்கின்றார். பூவுளவு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அது அசைகூறாது. அவர் மக்களிடங்களை நீதி வழிவாது தீர்ப்பிடுவார். இதோ நாம் கடவுள் மாப்பிளுடன் கருகின்றார். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் பழி கூறுவதாக, கடலும் அதில் நிறைந்துள்ள யாவும் முழங்கட்டும். வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் பழி கூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திரும்பும் பழிப்புடன் பாடும். கல்வி இதோ நம் கடவுள் மாப்பிளுடன் கருகின்றார். ஏனெனில் அவர் வருகின்றார். மண்ணுலகத்துக்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நிலவுலகை நீதியுடனும் மக்களிடங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். இதோ நம் கடவுள் மாற்றுடன் வருகின்றார். ஆண்டவருடைய பேரொளியை பகிராமல்
அப்படியே மங்கிய திரி அணையாத வாழ் நாம் சுயநலத்தில் வாழ்ந்திருக்கிறோமா? யோசிப்போம், ஆண்டவருடைய அருளை கேட்டு கொண்டாடுவோம். ஆமென். அவையோடும் அரியணையில் சூழ்ந்திருப்போர் தலைமை தாங்குவோர் அப்படிகள்
சொல்லுவதாவது திருவிடலாகவும் திருடத்தமாகவும் எங்களுக்கு மாறுபடலாம். அவர் படித்தவாறே புதிய வழியை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர் பாடுபடுவதற்கு முந்திர நாள் அவற்றை எடுத்து மக்கள் அந்த செல்லத்தை வாழ்த்துறையை அதை பெற்று தம் சிலர்களுக்கு அளித்தவர் கூடியதாவது. அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள். ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
மீட்பறை கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பனையினால் பயிற்சி பெற்ற நாம் அவர்கள் நினைந்து சொல்வோமாக. ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலை கொடுப்பவர். எங்கள் வாழ்நாளில் அமைதியை கண்ணுடனும் தாழ்வுகளிடம் அன்றாடுகின்றோம். முதன்மை பெருவிடத்திற்கும் உதவியால் நாங்கள் என்னுடைய பாவ நிலைகளிலிருந்து சுயநலத்திலிருந்து எப்பொழுது விடுதலை மக்களாக என்னுடைய பாவங்களை விளைவினங்களை எல்லாம் பாராமல் நம்பிக்கையோடு கொடுப்பாத குழுவிற்கு தாய் திருச்செழு சுவாசத்தை கண்டோக்கி எங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் தந்திரத்தில் உள்ள கொள்வீராமே என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறவழியே ஆண்டுடைய தேவீக சமாதானம் உங்கள் அனைவரும் என்று விருப்பதாக இறைவன் தருகிற அமைதியின் சமாதானத்தை ஒருவன் பகிர்ந்து கொள்வோம். சமாதானம் ஏழு
நாம் சுகமாக பகையெல்லாம் பரிவாகவே நினைவெல்லாம் நினைவாக நெஞ்சோடு நீ வாழ்வே பாடுவோம்
பெயராலே